அன்பின் உள்ளங்கள் அனைவரும் எல்லாம் வளமுடன் வாழ்க. கடந்த காலம் என்பது நம் வாழ்க்கையில் கடந்து வந்த பாதைகளின் அனுபவங்களை கற்றுக் கொடுத்தது. நிகழ்காலம் என்பது நம் வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கும் நிகழ்வுகளை நம் கண்முன்னே ஏற்படும் அனுபவங்களை கற்றுத்தருகிறது. எதிர்காலம் என்பது ஒவ்வொரு மனிதனால் செதுக்கப்படுகிறது. ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்து திட்டமிட்டு செயல்பட்டால் நம் வாழ்வில் வயதான காலத்தில் யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. சிந்தியுங்கள், திட்டமிடுங்கள், செயல்படுங்கள். நல்ல எதிர்காலம் ஒன்று உருவாகும். உங்களை வெற்றியாளராகவும் சாதனையாளராகவும் உருவாக்கும்.